எதுக்கு? வெல்கம் டு ஐராக்ஷன் சேனல். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்ன வீடியோ பார்க்கணும்? ஜோர்டிந்தியன் அந்த சேனலில் இருந்து டைப்ஸ் ஆஃப் ஸ்னீஸ், அதாவது தும்மல், வித்தியாசமான தும்மல் போட போகிறாங்க. அது எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. ஸ்டெரோடைப். தும்மலா அது? ரிலீஜியஸ். రామా కృష్ణ ఎలుగుంటలాడా గోవిందా బై వన్ గెట్ వన్ ఫ్రీ. ఓ స్ప్రెడ్ బై వన్ గెట్ వన్ ఫ్రీ. స్టక్ ఇన్ టైం. லேட் ஆகுது. சாச்சு மாதிரி நிற்கிறாரு. வர மாதிரியே இருக்குல்ல. One before the handshake. What's up? ஐயோ, வைரல். Accidental mating call. Same. Overreactor. Punjabi. Unfortunate. Order. Oh yeah, can I have a peri-peri chicken burger? Racist. Yeah, what is this? Just because I am Arab, I wear the thobe, Habib, you think I'm a bomb? Huh? I say Alhamdulillah, you think I'm terrorist? This is the media, Habib. The media is putting this in your head. Don't you understand? Alhamdulillah. Yeah, you got to be kidding. சூப்பர், செமையா இருக்கு. சூப்பர். சின்னதாக தான் இருக்குது. அது அந்த வித்தியாசமான இதெல்லாம் நிறைய நடக்கும். அந்த லேட்டாக வர்றது அதெல்லாம் எனக்கும் வந்திருக்கு. இந்த திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத டைமில் திடீர்னு எல்லோரும் முன்னாடி வந்துடும். முக்கியமான டைமில் வந்துடும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ணால் அது இன்னும் ஒரு சவுண்டே வித்தியாசமாயிரும். சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், கொஞ்சம் டிலே ஆகும் அந்த தும்மல் வரத்துக்கு. அது நடந்திருக்கு எல்லாருக்குமே. சூப்பராக இருந்துச்சு. சான்ஸே இல்லை. பார்க்கவே செம்ம காமெடியாக இருந்துச்சு வீடியோ. ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய்.